Hello everyone, Namaste, Vanakkam, and welcome back to my channel Telugu Pilla Care of Tamil Jilla. And then today's recipe is Bismillah. Let's get into the ingredients. Onions, tomatoes, veggies. ஏன் காவலான என்ன வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க எல்லா வெஜ்ஜீஸும். அப்புறம் புளி ஊற வச்சுட்டேன், சாம்பார் பவுடர் எடுத்துட்டேன், இதெல்லாம் விட்டுட்டு let's start the video first of all. குக்கர் போட்டதுக்கப்புறம் நான் யோசிச்சுக்கிட்டேன் என்ன போடலான்னு. அதுக்காக ஃபர்ஸ்ட் மட்டும் கீ மட்டும் போட்டு நான் வந்து దాని తర్వాత నాకు తెలిసిన ఆయిల్ కూడా వేయాలని. அப்புறம் ఆయిల్ போட்டேன், சில்லிஸ் போட்டேன். இதெல்லாம் இந்த ప్రాసెస్ எல்லாம் பண்ண మాటాంగ యూజువల్లీ. యాక్చువల్లీ இந்த ప్రాసెస్ చేయరు, కానీ నేనే కొంచెం లైట్గా ఫ్రై అయితే అది టేస్ట్ బాగుంటుందని, టేస్ట్ நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் டொமேட்டோஸ் போட்டேன், லைட்டாக ஃப்ரைடுக்கு அப்புறம் தான் டொமேட்டோஸ் போட்டேன் நிஜமாகவே. அதுக்கப்புறம் எல்லா வெஜ்ஜீஸ் போட்டுட்டு ஒரே தடியை போட்டேன். நல்லா தடியை எடுத்துட்டேன். எல்லா வெஜிடபிள்ஸும் ஒரே தடியாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பருப்பு ஆட் பண்ணிட்டேன். எதுக்கு நான் தடியாக கட் பண்ணிட்டேன்னா, எப்பயாவது அது కుకింగ్ ఆయకప్పుడు సాఫ్ట్ ఆయిరు పీసెస్ చిన్నగా ఆయిరు చిన్న పీసెస్ ఎలాగో అయిపోతుంది. అందుకని కొంచెం పెద్దగా కట్ చేస్తే పర్ఫెక్ట్గా తినేటప్పుడు కొంచెం స్మాల్ పీసెస్లో ఉన్న బాగుంటుంది తినడానికి. సో రైస్ మాత్రం నేను ఎంత కావాలో అంత తీసుకున్నాను. మెషర్మెంట్ చెప్పను రైస్ కంటే వాటర్ మెషర్మెంట్ మాత్రం చెప్తాను. நான் மட்டும் ஒரு கிளாஸ் ரைஸுக்கு வந்து 2.5 கிளாஸ் தண்ணி எடுக்கணும். బట్ ఐ టుక్ ఓన్లీ 2 గ్లాసెస్ ఆఫ్ వాటర్ తీసుకున్నాను. అందుకే కొంచెం గట్టిగా అయింది. నాకు తెలిసి 2.5 గ్లాస్ తీసుకోండి, బాగుంటుంది నిజంగా. 2.5 గ్లాస్ అయితే அதுக்காக ஒரு கிளாஸ் ரைஸுக்கு வந்து 2.5 గ్లాస్ తని కరెక్ట్గా இருக்கும். కుక్కర్ ఫుల్ అయ్యేలా వేసేసుకోకండి, బాగుండేది చూడండి. అండ్ దెన్ పర్ఫెక్ట్ నాకైతే సరిపోయింది అనిపించింది. అండ్ కొంచెం ఉప్పు, సాల్ట్ అలా జల్లుకోండి, அப்படியே அள்ளி போடுங்க கொஞ்சம் லைட்டாக உங்களுக்கு டேஸ்ட் அளவுக்கு. இந்த சால்ட்லேயே மெஷர்மெண்ட் சொல்லக்கூடாது, எதுக்காக உங்களுக்கே கரெக்டாக தெரியும். எனக்கு மேலே எதுக்காக இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பிஸ்மில்லாபாத் குக் பண்ணுறது. மோரோவர் இது என்னோடய அத்தமா ரெசிபி. நான் இமிட்டேட் பண்ணிகிட்ருக்கேன். இமிட்டேட் பண்ண முடியாது, நான் வந்து ட்ரை பண்ணிட்டேன், அவ்வளோதான். கேப் க்ளோஸ்ட். 3 விசில்ஸ் போதும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு டீ இல்லைன்னா ஒரு கூல் ட்ரிங்க் மாதிரி குடிச்சிக்கிட்டு அப்படியே சமையல் பண்ணுறது எனக்கு பிடிக்கும். அதுக்காக ஒரு காஃபி, லைட்டாக ஒரு காஃபி போட்டேன். அப்படியே ப்ரூவ் பண்ணிட்டு சமையல் இருந்துச்சு. காஃபி இன்னும் சமையல் முடியல, அதுக்காக என்ன சமையல் பற்றி சொல்ல முடியல. நைஸாக ஒரு 5 மினிட்ஸ் பிரேக் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேன் எடுத்துகிட்டு போட்டு எண்ணெய் போட்டு ஆயில் వేసాను. ఆయిల్ వేసి కొంచెం సీజనింగ్స్ లైక్ మస్టర్డ్ సీడ్స్, ఫైన్ గ్రేక్, జీరా, రెడ్ చిల్లీస్, గ్రీన్ చిల్లీస్, కర్రీ లీవ్స్, కడుగు, వెందాయం, சீரகம், மிளகா, இது எல்லாத்தையும் போட்டு கருவேப்பிலை போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டேன். நீங்களே பார்க்கலாம், நெட்டில் எல்லாத்தையும் இருக்குது. ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு இருக்கு, ஒன்று ஒன்றா போடல. இது ஸ்லோமோ வீடியோ, அதுக்காக ஒன்றா உங்களுக்கு தெரியுது ஸ்லோவாக. என்ன பண்ணணும், லென்த்து இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்காக தான் இப்படியே ஒரு ஸ்லோமோ வீடியோஸ் அதையும் இதையும் போட்டு ஏமாற்றிட்டுருக்கேன் நான் வந்து. எதாவது நீங்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க எனக்கு தெரியும். அண்ட் தென் அது வந்து நல்லா ஹீட் பண்ணல. நான் வந்து பேன் வந்து கொஞ்சம் சின்னதாக போட்டு அதுக்காக அது இதாகிடும், బ్లాక్ ஆயிரும், అడిపడరు. அதுக்காக మాడిపోతే అని తెలిసి కొంచెం సిమ్లో పెట్టి చేశాను. అండ్ దెన్ వచ్చేస్తే నేను ఆల్రెడీ టామరిన్ అనేది, చింతపండు అనేది నేను ఆల్రెడీ దాన్ని కొంచెం సేపు వాటర్లో నానబెట్టి ఉంచాను. ஸோ புளி வந்து நான் ஊற வச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் எடுத்துகிட்டு சைடில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து நான் சாம்பார் பவுடர் போட்டேன். புளி போடுறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சோண்டு ஒரு, எனக்கு தெரிஞ்சுட்டு எதுக்கு நான் சாம்பார் பவுடர் இதில் போட்டேன்னா ஒரு லைட் குட் ஃப்ராக்ரன்ஸ் வரும். நான் வந்து ஒரு
3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பவுடர் போட்டேன். இதுக்காக கொஞ்சம் நிறைய ஆள் இருக்காங்க. அந்த நாள் வந்து நான் சமையல் செய்யும்போது அதுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. என்னோடய மம்மி, அண்ணி, அண்ணன், அதுக்கப்புறம் என்னோடய க்ளீனிங் ஆண்டி எல்லோரும் இருக்காங்க வீட்லேயே. அதுக்காக நான் எக்ஸ்ட்ரா சோறு எல்லாம் போட்டு அதுக்கு என்னென்னா கரெக்டாக போட்டால் நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன்ஸ் போதும் நினச்சிட்டு நான் கரெக்டாக பத்துச்சு போதும். அது லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒன்றுன்னா தெரியுதா? அச்சோ, நெக்ஸ்ட் டைம் நான் இவ்வளோ ஸ்லோவாக பண்ண மாட்டேன் கண்டிப்பாக, ஃபார் ஷுர். இது என்னோட what to say, promise, I don't know, that's okay. I will promise you for sure I am not going to lag this video for so long. స్లో మోలో నడుస్తుందని నేను కూడా చేశాను, తర్వాత చూసాను. అండ్ దెన్ కొంచెం లైట్ అలా మిక్స్ చేసాను, ఫ్యూ సెకండ్స్ చాలు. సాంబార్ పౌడర్ అలాగే కొంచెం సేపు హీట్ టచ్ అయితే బాగుంటుందని చెప్పేసి. అండ్ దెన్ చెప్పాను కదా పులి ఆల్రెడీ నేను పక్కన పెట్టేస్తానని. సో దాంట్లో వేసి ఫ్యూ సెకండ్స్ 2 minutes చాలు. அப்படியே ஒரு கொதி வந்தாலே எடுத்துட்டு அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு நல்லா இருக்கும். ஒரு 2 minutes போதும் நினைக்கிறேன். 2 minutes அப்படியே போட்டுட்டு அப்படியே యాడ్ பண்ணிட்டேன். యాడ్ చేసేసాను. యాడ్ చేసి నైస్గా మిక్స్ చేసేసాను. எனக்கு கொஞ்சம் கட்டியாக வந்துச்சு. அதுக்காக ஒரு கிளாஸ் ரைஸுக்கு வந்து நான் 2 glasses ஆஃப் தண்ணி ஆட் பண்ணிட்டேன். அதுக்காக தான் கொஞ்சம் கட்டியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் 1.5 tumbler நான் యాడ్ பண்ணிட்டேன். 1.5 tumbler నేను వాటర్ మళ్ళీ యాడ్ చేసుకున్నాను. చాలా గట్టిగా వచ్చింది అందుకని కొంచెం, చాలా అంటే చాలా కాదు, కొంచెం లైట్గా గట్టిగా వచ్చింది. సో కొంచెం వాటర్ 1.5 hours ఆఫ్ వాటర్ యాడ్ చేసి మిక్స్ చేసుకున్నాను. కొంచెం పర్ఫెక్ట్ కన్సిస్టెన్సీ బాగుంది. మా ఇంట్లో వాళ్ళు మరీ మెత్తగా ఉంటే తింటూ జావా అంటారు, అంటే కంప్యూటర్ లాంగ్వేజ్ జావా కాదు, తాగే జావా. సో ఇందుకు అంత డిస్టెన్స్ వరకు అని చెప్పి அந்த தூரம் போகக்கூடாது, அவ்வளோ தூரம். அதுக்காக இப்படி பண்ணிட்டேன். கொத்தமல்லி லைட்டாக அள்ளி போட்டால் மேலே அதுக்காக நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.